ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைய ஒரு நாகப்பாம்பு விரட்டிட்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். அந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தா, அந்த பாம்பு லாஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, அந்த பழுப்புக்குள்ள தான் அந்த பாம்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலா பார்த்தோன்னா, அந்த பாம்பு அவங்கள விரட்டிட்டு வந்திருக்காது. சடனா அந்த பாம்பு வர சொல்ல, அந்த குழந்தைய தான் விரட்டிட்டு வருதுன்னு அந்த பையன் பயந்துட்டு அவங்க வீட்ல இருக்கிறவங்கலாம் சொன்னோனே, அந்த பாம்பு பார்க்க சொல்ல லாஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, அந்த பழுப்புக்குள்ள தான் போறத பார்த்துட்டு நம்மள கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் போயிட்டு அந்த பழுப்புக்குள்ளே இருந்த பாம்பை பார்த்தீங்கன்னா, அப்படியே அந்த பழுப்பை தூக்கி நம்ம பேகுக்குள்ளே போட்டோன்னே, அந்த பாம்பு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா பேகுக்குள்ளே வந்துடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் அந்த அதுக்குள்ளே இருந்தது என்ன பாம்புனா, இண்டியன் ஸ்பெக்டிகல் கோப்ரா. தமிழில் பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு, நாகப்பாம்பு. ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தா ஒரு வெனமஸ் ஸ்னேக்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த பாம்பை நம்ம சேஃபாக ரெஸ்க்யூ பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணிட்டேன். ரிலீஸ் பண்ணிட்டோன்னு பாருங்களேன், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது அப்படின்னு. தெரிஞ்சிச்சு பாரு கரெக்டா. அவ கரெக்டா சொன்னா. நீ காமிக்கலாம் கூடாதா? தௌசி தெரிஞ்சு